Hi friends, welcome to Vastamil. நம்ம வஸ்தமயில தீபாவளி நியூ டிசைன் லான்ச். சாரி ஓவரால் அழகா சில்வர் ஜெரியில புட்டா அண்ட் பார்டர்ஸ் வந்திருக்கு. இது எல்லாமே அழகா பனாரசி ஸ்டைல்ல வந்திருக்கு. நல்ல கிராண்ட் பல்லு சூப்பரா சில்வர் ஜெரியில வந்திருக்கு. பார்டர் மேட்சிங்கே ரொம்ப அழகா இருக்கு. இது எல்லாமே தீபாவளிக்காக நியூ டிசைன் லான்ச் தான். பல்லு டிசைன் புட்டா அண்ட் பார்டர்ல ப்ளவுஸ். கலர் மேட்சிங்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. பார்க்கலாம். இந்த பனாரஸ் சாரீஸ் எல்லாமே நல்லா கிராண்ட் லுக்கா இருக்கும். ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல நம்ம நிறைய கலர்ஸ் வந்து ப்ரோக்ராம் பண்ணிருக்கோம். ஒவ்வொரு கலர்ஸுமே ரொம்ப அழகா இருக்கு. அழகான எலைச்சி கிரீன், அழகா மெரூன், லாவெண்டர், அழகான கோல்டன் மஸ்டர்ட், அழகா பேபி பிங்க்.